Welcome back to my channel. இன்னைக்கு ஒரு சூப்பரான 1 kg க்கு தேவையான Oreo cake ஓட ஸ்பஞ்ச் எப்படி செய்யறது அப்படிங்கறது பார்க்க போறோம். ஸ்பஞ்ச் கேக்ஸ்லயே எனக்கு ரொம்ப ஒரு ஃபேவரட்டான இந்த ஸ்பஞ்ச் அப்படினு கூட சொல்லலாம். ஏனா இது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். அதுவும் நீங்க பர்టిక్యులரா Oreo ஃபேனா இருந்தீங்க அப்படினா டெஃபினட்டா உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிக்கும். நான் அந்த ரெசிபியை தான் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்க அவனை 175 டிகிரி செல்சியஸ்க்கு ஒரு 12 ல இருந்து 15 நிமிஷம் வரைக்கும் ப்ரீ ஹீட் பண்ணி வெச்சுக்கங்க. செய்யிறதுக்கு முதல்ல ட்ரை இன்கிரிடியன்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிரலாம். அதுக்கு ஒரு bowl எடுத்துக்கங்க. அதுல இந்த மாதிரி சல்லடை வச்சிட்டு 1 கப் மைதா, 1/4 கப் கோகோ பவுடர், அப்புறம் 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1/2 டீஸ்பூன் பேக்கிங் சோடா, அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு. இதெல்லாத்தையும் நல்லா சலிச்சு உள்ள சேர்த்திக்கங்க. இப்போ ஒரு விஸ்க வச்சு ஒன்னோட ஒன்னு நல்லா கம்பைன் ஆகுற மாதிரி கலந்து விட்டுருங்க. அப்புறம் இது ஒரு ஓரமா எடுத்து வச்சிருங்க. இப்போ வெட் இன்கிரிடியன்ட்ஸ் ரெடி பண்ணிரலாம். அதுக்கு ஒரு க்ளீனான பவுல் எடுத்துக்கங்க. அதுல 2 முட்டையை உடைச்சு உள்ள சேர்த்திக்கங்க. அப்புறம் அந்த முட்டை நல்லா ஃப்ராதியா பேல் எல்லோவா ஆகுற வரைக்கும் அது நல்லா ஹேண்ட் மிக்சர் வச்சோ இல்ல விஸ்க வச்சோ நல்லா பீட் பண்ணி கொடுங்க. பாருங்க இந்த மாதிரி இருக்கணும். இந்த ஸ்டேஜ்ல அது கூட 1 கப் அதாவது 200 கிராம் சர்க்கரை, அப்புறம் 1/4 கப் கட்டி இல்லாத தயிர் சேர்த்திட்டு அதை கலந்துருங்க. அதுக்கப்புறமா அது கூட 1/4 கப் எந்த வாசமில்லாத எண்ணெய் வேணாலும் சேர்த்திக்கலாம். அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் காஃபி மிக்சர் இதை சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்மளோட ட்ரை இன்கிரிடியன்ட்ஸ் வெட் இன்கிரிடியன்ட்ஸ் கூட சேர்த்திரலாம். அத எவ்வளோ ஜென்டிலா முடியுமோ அந்த அளவுக்கு ஜென்டிலா, அது ஜஸ்ட் கம்பைன் ஆனா மட்டும் போதும். ஒரு ஸ்பாச்சுலாவை வச்சு மிக்ஸ் பண்ணிருங்க. இது ரொம்ப பீட் பண்ணிடக்கூடாது. இது கூட 1/4 கப் பால் சேர்த்திட்டு அதையும் கலந்து விட்டுருங்க. நான் ஒரு 5 ஓரியோ பிஸ்கெட்ஸை இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்ல கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் உள்ள சேர்த்திட்டு ஜென்டலா கலந்து விட்டுருங்க. இப்போ பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம கேக் டின்ஸ்ல ஃபில் பண்ணிடலாம். அதுக்கு நான் 7 inch கேக் டின்ல இந்த மாதிரி பார்ச்மெண்ட் பேப்பர் போட்டு லைன் பண்ணி வச்சிருக்கேன். அதுல நம்ம பேட்டரை ஈக்குவலா பிரிச்சு சரிசமமா 2லயும் ஃபில் பண்ணிருங்க. பெஸ்ட் பிராக்டிஸ் வெயிங் ஸ்கேல் வச்சு ஈக்குவலா இருக்கான்னு மெஷர் பண்ணிக்கிறது. இது ரெடி ஆகிறதுக்கு இத 175 டிகிரி செல்சியஸ்ல ஒரு 20 ல இருந்து 25 நிமிஷம் போல ஆகும் பேக் ஆகிறதுக்கு. இப்போ போய் வச்சிட்டு வந்துடலாம். சரியா 22 நிமிஷம் ஆச்சு. ஓரியோ ஸ்பஞ்ச் கேக் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த கேக் ஒரு அளவுக்கு கூல் ஆகட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ஒரு 75% கூல் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல உங்க பேன்ல இருந்து அந்த கேக்கை செப்பரேட் பண்றதுக்கு ஒரு கத்தியை வச்சு ஓரங்கள் எல்லாத்தையும் எடுத்து விடுங்க. அதுக்கப்புறமா ஒரு வயர் ரேக்குக்கு நம்மளோட கேக்ஸை மாத்திரலாம். இப்போ அது கம்ப்ளீட்டா கூல் ஆகட்டும், டிஸ்டர்ப் பண்ணாம விட்டுருங்க. அவ்வளவுதான், ஆறியாச்சு. நம்ம கேக்ஸ் நல்லா ஸ்பஞ்சியா சாஃப்டா சூப்பரா வந்திருக்கு. இது நீங்க இப்படியே சும்மாவே சாப்பிடலாம். அவ்வளவுதான், நம்மளோட ஓரியோ ஸ்பஞ்ச் கேக் இப்போ ரொம்ப சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக் கமெண்ட்ஸ்ல லீவ் பண்ணுங்க. என்ன எங்காவது பர்சனலா ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதோட இன்ஸ்டாகிராம் ஐடி ஹரிணி பாபுராஜ் என்ன ஃபாலோ பண்ணலாம். நான் உங்களை இன்னொரு வீடியோல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய்.